இது எப்படி முளைச்சிது? உங்களுக்கு ஆண்டு ஆயிரக்கணக்கான விதை போட்டிருக்கேன். மழை வாங்கி தண்ணி ஒழிச்சாலும் முளைச்சிது. தமிழ்நாட்டை இன்னைக்கு யார் ஆட்சி பண்ணுறான்னு தெரியுமா? முருகன் தானே ஆட்சி பண்ணுறான். ஹலோ ஃப்ரெண்ட், வெல்கம் டு நியூ ஹாலண்ட் EVM. இன்றைக்கி நம்ம என்ன வண்டி எடுத்து வந்திருக்கோம் அப்படின்னாக்கா MFல 241 எடுத்து வந்திருக்கோம். வண்டி மேனுஃபேக்சரிங் இயர் பார்த்தீங்க அப்படின்னாக்கா 2016 மாடலு. வண்டி ஸ்டேரிங் பார்த்தீங்கன்னா ஆர்டினரி ஸ்டேரிங்கு. வண்டியில் டாப் இருக்குது, ஊக்கு பெட் இருக்குது, கம்பெனி பம்பர் இருக்குது. இப்போ வண்டி என்ன கண்டிஷனில் இருக்கோ அதே கண்டிஷனில் வண்டியை கஸ்டமர் கொடுக்குறதா சொல்லியிருக்கிறாங்க. இந்த வண்டியில் ஃப்ரண்ட்டு டயர் கண்டிஷன் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக இருக்குது. பேக்கில் டயர் கண்டிஷன்னு பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஒரு 25% வரைக்கும் இருக்குது. இந்த வண்டி வந்துட்டு புக்கு, NOC எல்லாம் கிளியராக சுத்தமாக தெளிவாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி கஸ்டமர் சொல்லியிருக்கிறாங்க. வீடியோவிலையும் பார்த்தீங்க அப்படின்னாக்கா எல்லா டீட்டெயில்ஸும் முடிஞ்ச அளவுக்கு நான் அப்லோடு பண்ணியிருக்கேன். புக்கு டீட்டெயில்ஸும் சரி, வண்டி டீட்டெயில்ஸும் சரி, NOCயுமே அனுப்பிச்சிருக்கேன், அப்லோட் பண்ணியிருக்கேன். இந்த வண்டி வந்துட்டு தஞ்சாவூர் ரெஜிஸ்ட்ரேஷனு. வண்டி இருக்கிற லொக்கேஷன் பார்த்தீங்க அப்படின்னாக்கா மதுரையில் இருக்குது. ஐடியா இருந்துச்சுன்னா கஸ்டமரோட கான்டாக்ட் டீட்டெயில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், கால் பண்ணி பேசுங்க. உங்கள்கிட்ட இந்த மாதிரி பழைய வண்டி இருக்க சேல் பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னா சேனலோட கான்டாக்ட் டீட்டெயில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதுக்கு உங்கள் வண்டி டீட்டெயில்ஸை வாட்ஸ்அப் பண்ணிங்க அப்படின்னாக்கா நான் அந்த மாதிரி வீடியோ க்ரியேட் பண்ணி யூடியூப்பில் அப்லோட் பண்ணுவேன். இதுக்கு ஃபீஸ் எல்லாம் எதுவும் கிடையாதுங்க, ஃப்ரீ தான். நிறைய பேர் நம்ம சேனலில் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணி கொடுங்க. இந்த வண்டிக்கு கஸ்டமர் கேட்குற ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னாக்கா 3,10,000 சொல்கிறாங்க. ரேட்டு முன்ன பின்ன அனுசரித்து தரதாக தான் சொல்லியிருக்காங்க. ஐடியா இருந்தால் கால் பண்ணி பேசுங்க. தேங்க்ஸ் ஃபார் த வாட்சிங்.